राघवा जय कुंज बिहारी जय गोपी जन वल्लभा गिरिवरधारी जय गोपी जन वल्लभा गिरिवरधारी यशोदनन्दन व्रज जनरञ्जन यशोदनन्दन व्रज जनरञ्जन यमुनतीरावनचारी यमुनतीरावनचारी जय राधा माधवा जय कुंज बिहारी हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्णा 18 நாட்களில் பகவத்கீதை கிளாஸ்ல நம்ம லெவல் 1ல இன்னைக்கு 3வது அத்தியாயம் பார்க்க போகின்றோம். இந்த 3வது அத்தியாயத்துல இன்னைக்கு வந்திருக்க நம்ம பக்த கோடிகள் அனைவரையும் ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா இஸ்கான் மேங்களூர் சார்பாக வருக வருக என்று வரவேற்கின்றோம். நம்ம பிரணத்தி சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணலாம். ஸ்கிரீன் தெரியுது இல்லைங்களா? யாராவது வாசிக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா வாசிக்கலாம். हरे कृष्ण माताजी, हरे कृष्ण माताजी, வாசிங்க மாதாஜி. வாசிக்கிறீங்களா? हरे कृष्णा माताजी வாசிக்கிறீங்களா? சிவனா பிரபுஜி வாய்ஸ் கேக்குதா? हरे कृष्णा माताजी ओम नमो भगवते अंगिरंद वासिकணுமா माताजी? ஆமாங்க மாதாஜி, ஆமாங்க மாதாஜி. 3 டைம்ஸ் சொல்லணும். ஓம் நமோ பகவதே ओम नमो भगवते वासुदेवाय ओम नमो भगवते वासुदेवाय ओम नमो भगवते वासुदेवाय. ओके माताजी, அடுத்து வாசிக்கிறீங்களா? இல்ல ஓம் அஜ்ஞான திமிராந்தஸ்ய அடுத்து வாசிங்க. ஓம் அஜ்ஞான திமிராந்தஸ்ய இது பிரணத்தி மந்திரம். ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जन शलाकया चक्षुर उदामिरं तस्म श्री गुरवे नमः. श्री चैतन्य मनोभीष्म श्रीपितं यन् भूतले स्वयं रूप कथा महाम्यं तथाति स्वय पदादिगम् वंदे अहम श्री गुरुवे गुरु श्री युत्पद कमलं श्री गुरु वे वैष्णवाय मनस् श्री रूपम सगराजतं सह ज्ञान रघुनाथस्य विदं तं स जीवं सदा वैद्यं सदावधूतं परिजन सहितं कृष्ण चैतन्य देवं श्री राधा कृष्ण पादन सह गण ललिता श्री विशाखन विदांस हरे कृष्ण करुणा सिंधु दीन बंधु जगत बंधु गोपेश गोपिका कांता राधा कांता नमोस्तुते.
तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी ரிஷபானு प्रणमामि தேவி பிரமேணி ஹரி सरस्वती। பிரியே. நான் தமிழ்ல படிக்க ட்ரை பண்ணேன் மாதாஜி. हरे कृष्ण माताजी। वाञ्छकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो महावदन्याय कृष्णप्रेमप्रदायते कृष्णाय कृष्णचैतन्य கீழே नाम्ने गौरद्विषे नमः। गुरवे गौरचन्द्राय राधिकाय ततालये कृष्णाय कृष्णभक्ताय तद्भक्ताय नमो नमः। नमो विष्णुपादाय कृष्णपृष्ठाय நமஸ்தே भूतले சரஸ்வதி श्रीमती भक्तिवेदान्त स्वामिन् यति ஸ்ரீமதி नामिनी। பக்தி வேதாந்த சுவாமி नमस्ते நித்யநாமினி. सरस्वती देवे गौरवाणी நமஸ்தே प्रचारिणे सरस्वती देवी निर्विशेष गौरवाणी शून्यवादी प्रचारिणे पाश्चात्य निर्विशेष देशधारिणी। शून्यवादी श्री कृष्ण पाश्चात्य चैतन्य देशधारिणे. प्रभु नित्यानंद श्री श्री कृष्ण अद्वैत चैतन्य गदाधर प्रभु श्रीवासादि नित्यानंद गौर श्री भक्त अद्वैत वृंद। गदाधर श्रीवासादि हरे गौरभक्तवृंद। कृष्णा हरे कृष्ण कृष्णा कृष्णा हरे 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 कृष्णा हरे कृष्ण राम कृष्ण हरे राम हरे राम हरे हरे राम हरे। राम राम हरे हरे. हरे कृष्णा हरे कृष्ण कृष्ण हरे कृष्णा। राम राम இன்னைக்கு हरे நம்ம வந்து हरे மூன்றாவது कृष्ण. அத்தியாயம் பார்க்க போகிறோம். மூன்றாவது அத்தியாயத்தோட பெயர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா கர்ம யோகா அப்படின்றத இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். நேத்து அத்தியாயத்திலோட ஒரு சுருக்கம் பார்த்துடலாம். நேத்து அத்தியாயத்துல நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னாக்கா ஃபர்ஸ்ட் அத்தியாயத்துல என்ன ஃபர்ஸ்ட் அத்தியாயத்தோட பெயர் யாராவது சொல்ல முடியுமா? முதல் அத்தியாயம் நம்ம பார்த்தோம், அதோட பெயர் சொல்ல முடியுமா? முதல் அத்தியாயத்தோட பெயர் யாராவது? அப்புறம் அதுல எத்தனை ஸ்லோகங்கள் யாராவது சொல்ல முடியுமா? முதல் அத்தியாயத்தோட பெயர் என்ன? ஹரே கிருஷ்ணா. முதல் அத்தியாயத்தோட பெயர் அர்ஜுன விஷாத யோகம். 46 ஸ்லோகங்கள் பார்த்தோம். இரண்டாவது அத்தியாயம் நேத்து நம்ம பார்த்த அத்தியாயம் என்ன? யாராவது சொல்ல முடியுமா? கீதையின் உட்பொருட் சுருக்கம் இல்லையா? கிளிம்ஸ் ஆஃப் கீதா, அதை வந்து பார்த்தோம். அதுல 72 ஸ்லோகங்கள் இருக்கு. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது மூன்றாவது அத்தியாயம் கர்ம யோகா அப்படின்றத பார்க்க போறோம். அர்ஜுன விஷாத யோகா, அர்ஜுனனோட கவலை எப்படி பகவான் கிட்ட வந்து அவனை கனெக்ட் பண்ணிச்சு அப்படின்றத பார்த்தோம். கர்ம யோகா, நம்ம செய்யக்கூடிய செயல்கள் எப்படி வந்து பகவானோட நம்மள இணைக்க போகுது அப்படின்றத இன்னைக்கு கிருஷ்ணன் நமக்கு சொல்ல போறார். ஸோ ஃபர்ஸ்ட் சாப்டர்ல பாத்தீங்கன்னா அர்ஜுனர் நான் பாக்குறேன் யாரு என் கூட சண்டை போட வந்திருக்கான்னு பாக்குறேன்னு ஒரு கர்வத்தோட சொன்னார். 2 படைகளுக்கும் நடுவுல கொண்டு போய் கிருஷ்ணர் வந்து அர்ஜுனன் சொன்ன மாதிரியே நிறுத்தினார். அதுல வந்து எல்லாரையும் பார்த்துட்டு என்னால போரிட முடியாது அப்படின்ட்டு இப்போ அர்ஜுனர் வந்து கவலையா இருக்கார். செகண்ட் சாப்டர்ல நம்ம வந்து என்ன பார்த்தோம் அப்படின்னாக்கா அது மட்டும் இல்லாம 5 காரணங்கள் சொல்றாரு அர்ஜுனர், நான் ஏன் சண்டை போட மாட்டேன் அப்படின்றதுக்கு. அந்த 5 காரணங்களுக்கும் வந்து கிருஷ்ணர் வந்து ஒரு காரணத்துக்கும் விளக்கம் சொல்றாரு செகண்ட் சாப்டர்ல. அததான் வந்து நம்ம நேத்தோட இதுல பார்த்தோம். நேத்து பார்த்ததோட கிளிம்ஸ் மெயினா பாத்தீங்கன்னா இந்த விஷயங்கள் தான். ஹரே கிருஷ்ணா. சோ நேத்துக்கு பார்த்த இதோட வந்து மெயின் இது என்னன்னு பாத்தீங்கன்னா புலன்களின் ஜடப்பற்றுல வந்து புலன்கள் பார்க்குது. புலன்களை பார்ப்பதன் மூலமா நமக்கு அது மேல ஒரு பற்று வருகின்றதுன்னு பார்த்தோம். அந்த பற்று வந்து என்ன ஆகுதுனாக்கா காமம், பேராசையா மாறுது. அந்த பேராசை வந்து என்ன ஆகும், நம்ம சப்போஸ் அதை அடைய முடியல, இல்ல அது நம்மளை விட்டு போய்விட்டது அப்படின்னா நமக்கு வந்து அந்த கோபம் வருது. அந்த கோபத்துல என்ன ஆயிடுறோம்னா நம்மளே வந்து ஒரு மயக்கத்தில் தள்ளப்படுகின்றோம். அந்த மயக்கத்துல நம்ம என்ன பண்றோன்றதே தெரியாம நினைவு குழம்பி போகின்றது. அதுல வந்து நம்ம அறிவிழப்பு வருகின்றது. அதன் மூலமாக கடைசியா நமக்கு இந்த வீழ்ச்சி கிடைக்கிறது அப்படின்றத வந்து நம்ம பார்க்கிறோம். சோ இதுதான் வந்து நேத்திக்கு சாப்டரோட கிளிம்ஸ் நம்ம பார்த்தோம். இன்னைக்கு நம்ம அதுக்கு ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் நம்ம பார்த்தோம். ஒரு அப்பா அவரோட குழந்தைய வந்து கையிலேயே அடிச்சதை பார்த்தோம் இல்லையா? கார்ல குழந்தை கிறுக்குனதை பார்த்துட்டு கடைசியில குழந்தை வந்து அவரோட பேரை தான் எழுதியிருக்கும். சோ அது மேல அந்த கார் மேல எவ்வளவு ஒரு மோகம் அவருக்கு இருந்திருந்து அப்படின்னா தன்னோட குழந்தை சின்ன குழந்தைன்னு கூட பார்க்காம கையில வந்து வேகமா அடிச்சு அந்த எலும்பெல்லாம் நொறுங்கிடும். அப்ப வந்து அவர் எவ்வளவு ஒரு எப்படிப்பட்ட ஒரு வீழ்ச்சிக்கு அவர் போயிருக்காரு அப்படின்றத வந்து நம்ம பார்க்கலாம். சோ இன்னைக்கு நம்ம பார்க்க போற அத்தியாயம் மூன்றாவது அத்தியாயம் கர்ம யோகா. இதுல வந்து நமக்கு வந்து 43 ஸ்லோகங்கள் இருக்கு. இதையோட ஒரு சம்மரி பார்த்தலாம் நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்ட்டு. கிருஷ்ணர் கிட்ட வந்து அர்ஜுனர் திருப்பி கேட்கிறாரு, நான் வந்து இப்ப வந்து செயல்களை செய்யணுமா இல்ல துறக்கணுமா? துரத்தல் என்றால் என்ன, செயல் என்ன செய்யறது, எதையாச்சும் ஒண்ணு எனக்கு சொல்லுப்பா அப்படின்னு சொல்லி அர்ஜுனர் வந்து கேட்கிறார் கிருஷ்ணர் கிட்ட. கிருஷ்ணர் வந்து எக்ஸ்பிளைன் பண்றாரு. நம்ம ஏற்கனவே பார்த்தோம் கர்மா வந்து 3 வகையான கர்மா இருக்கு. விகர்மா, அகர்மா, நிஷ்காம கர்மா அப்படின்னு. இங்க வந்து பாத்தீங்கன்னா நமக்கு வந்து கிருஷ்ணர் என்ன சொல்ல போறோம்னா கர்ம யோகம்,
கர்ம காண்டம். பௌதீகத்துல வந்து மக்கள் வந்து எப்படிப்பட்ட கர்மங்களை செய்யறாங்க அப்படின்றத பாக்குறோம். நமக்கு நிறைய இதுல வந்து நிறைய பேருக்கு நிறைய டவுட் இருந்தது. கர்ம காண்டம், கர்ம யோகம் பத்தி சொல்ல போறார். நம்ம எப்படி ஒரு கிருஷ்ண பக்தன் வந்து எப்படி எடுத்துக்காட்டாக இருக்கணும் அப்படின்றத வந்து எக்ஸ்பிளைன் பண்ண போறார். நமக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய எதிரி யாரு அப்படின்னு அர்ஜுனர் கேட்கிறார். அதற்குண்டான பதில் கிடைக்க போகுது இன்னைக்கு. சோ நம்ம வந்து என்னோட செஷனை ஸ்டார்ட் பண்ணலாம். ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி நம்ம வந்து தியான ஸ்லோகம் சொல்லிடலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மனே நமः. அதா ததீயோத்யாயாயாः கர்மயோகாயः. ஹரே கிருஷ்ணா. ஃபர்ஸ்ட் ஸ்லோகம் வாசிக்கிறீங்களா மாதாஜி? பிரபுஜி யார் வாசிக்கிறீங்க? ஃபர்ஸ்ட் ஸ்லோகம் வாசிக்கிற மாதாஜி. வாசிங்க ஹரே பிரபுஜி. கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. அர்ஜுனவாச ஜியாசி சேத் கர்மனிஸ்தே மதா புத்திர் ஜனார்தனா தத்திம் கர்மணி கோரே மாம் நியோ ஜெயசி கேசவா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. அர்ஜுனன் கூறினான், ஜனார்தனனே, கேசவனே, பல நோக்கு செயல்களை விட புத்தி சிறந்தது என்றால் கோரமான இப்போரில் தாங்கள் என்னை பலவந்தமாக ஈடுபடுத்துவது ஏன் அப்படின்னு கேட்கிறார். நிறைய கேள்வி கேட்பார் அர்ஜுனர் வந்து கிருஷ்ணர் கிட்ட. நம்ம வந்து ஃபர்ஸ்ட் அத்தியாயம் வந்து அர்ஜுன விஷாத யோகம்னு பார்த்தோம். செகண்ட் அத்தியாயம் வந்து சாங்கிய யோகம் அப்படின்னு பாக்குறோம். சாங்கிய யோகம்னா என்ன அப்படின்னாக்கா அதுல நிறைய நம்ம என்ன பார்த்தோம், ஆத்மா பரமாத்மா அதை பத்தி எல்லாம் பகவான் நேத்து நமக்கு எக்ஸ்பிளைன் பண்ணாரு இல்லையா. பகவான் வந்து முழுமுதற் கடவுள். ஏன் அவர் வந்து முழுமுதற் கடவுள்னு சொல்றோம், ஏன் அவர் வந்து பகவான் சொல்றோம், அர்ஜுனன் வந்து அர்ஜுன உவாச்சன்னு சொல்றோம், சஞ்சய உவாச்சன்னு சொல்றோம், திருதராஷ்டிர உவாச்சன், அந்த 4 கேரக்டர்ஸ் தான் நம்ம பாக்குறோம். சஞ்சயன், திருதராஷ்டிரன், அர்ஜுனன், கிருஷ்ணர் இல்லையா. அப்ப ஒவ்வொருத்தரையும் அவங்களோட பேர் சொல்லும்போது கிருஷ்ணர் உவாச்சன்னு சொல்லியிருக்கலாமே, ஏன் வந்து பகவான் உவாச் அப்படின்னு சொன்னா அவர் வந்து ஹீ இஸ் த எட்டர்னல். அவர் வந்து ஒரு ஒரு அல்டிமேட் காட். அவருக்கு அதான் வந்து முழுமையானவர். பகவான்னா அதுக்கு வந்து 6 பண்புகள் இருக்கு அப்படின்றத பார்த்தோம் இல்லையா. சோ அதனால இவர் வந்து திருப்பி கேட்கிறார், நான் வந்து பல நோக்கு செயல்களை செய்யறதை விட புத்தி சிறந்ததுன்னா அப்ப நான் வந்து வேலைகளை செய்யறதை விட என்னோட ஞானத்தை யூஸ் பண்ணி நான் பண்றது சிறந்த வேலைன்னா நான் ஏன் இங்க சண்டை போட வரணும், நான் நேரா போய் காட்டுக்கு போயிட்டு பகவானை நினைச்சு இது பண்ணலாம் இல்லையா அப்படின்னு கேட்கிறாரு. இது வந்து நம்மள மாதிரியான எஸ்கேபிஸ்ட் உண்டான வேலை. நம்ம எப்ப வந்து நம்மளோட கடமையை செய்யறதுக்கு சோம்பேறித்தனம் பட்டுட்டு என்ன பண்ணுவோம், நானும் வந்து பக்தி பண்றேன்னு சொல்லிட்டு நம்மளோட வீட்டை விட்டு போய் வீட்டுக்குள்ள நம்ம பண்ண வேண்டிய கடமைகள் எல்லாம் செய்யாம ஏதோ ஒரு கோவில் அந்த மாதிரி எல்லாம் போயிடுவோம் நிறைய பேர் இல்லையா. பகவான் கிருஷ்ணர் அதை சொல்லவே இல்லை. நீ ஒரு சத்திரியன் என்ன பண்ணணும், மக்களை காப்பாற்றணும், தர்மத்தை நிலைநாட்டணும். அதற்காக நீ வந்து ஹிம்சை வழியில அஹிம்சையை ஃபாலோ பண்ண வேண்டியது பிராமணர்கள் வர்ணம். ஆனா நீங்க வந்து எங்க போரிடணுமோ அங்க போரிடணும். அப்படி போர் செய்து அந்த போர்க்களத்துல ஒருத்தன் இறந்து விட்டால் அவன் வந்து சொர்க்கத்துக்கே போகின்றான். அதனால உனக்கு வந்து எந்த பாவங்களும் கிடையாது. இன்ஃபேக்ட் நம்ம அவங்க வந்து மேல போறதுக்கு, அந்த அடுத்த நிலை போறதுக்கு நம்ம வந்து ஹெல்ப் பண்றோம். அதனால இங்க வந்து அர்ஜுனர் வந்து கிருஷ்ணர் கிட்ட கேட்கிறாரு, என்ன ஏன் அப்ப வந்து பலவந்தமா இதுல வந்து சண்டை போடணும்னு நீங்க சொல்றீங்க அப்படின்னு கேட்கிறாரு. அதுக்கு கிருஷ்ணர் வந்து பதில் சொல்ல போறாரு இப்ப. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரபுஜி செகண்ட் ஸ்லோகம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. யாமிஸ்ரேன வாக்கேன புத்திம் மோகைசி வாமே ததேகம் வத நிச்சித்ய ஏன ஸ்ரேயோ ஆமாம் நியாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. 2 வழிகளை ஒன்று போல கூறும் உமது அறிவுரையால் எனது புத்தி பேதலிக்கின்றது. எனவே எனக்கு மிகவும் நன்மையானது எது என்பதை முடிவாக கூறுவீராக. செயலை செய்யணும்னு சொல்றீங்க, அத வந்து நான் இப்ப துரத்தல்ல இருக்கணுமா இல்ல செயலை செய்யணுமா, ரெண்டும் ஒரே மாதிரி இருக்க மாதிரி இருக்கு. எனக்கு வந்து ஒரு முடிவா கரெக்டா எனக்கு வந்து ஒரு வழிகாட்டுங்கள் அப்படின்றத வந்து அர்ஜுனர் இங்க கேட்கிறார். ஓகே. சோ இங்க பாத்தீங்கன்னா நமக்கு தெரியும் நம்மளுடைய புலன்கள் வந்து 5 புலன்கள், கண், காது, மூக்கு, கை, வாய் இல்லையா. நம்ம ஸ்டார்டிங்ல வந்து சொன்னாங்க எப்படி மனசை வந்து கட்டுப்படுத்தி பகவான்ல வந்து இருப்பு கொள்ள வைக்கணும் அப்படின்ட்டு வந்து ஒரு மாதாஜி கேட்டாங்க. நம்ம நேத்தோட செஷன்லயே பார்த்தோம், நம்மளோட இந்த உடல் வந்து பாத்தீங்கன்னா 3 பாகங்கள் இருக்கு. இந்த வெளிப்புற நமக்கு தெரியுது இல்லையா, இது வந்து ஆக்சுவலா உயிரற்ற ஒன்று. இதை உயிரோட வைக்கிறது எது அப்படின்னு பாத்தீங்கன்னா இதுக்குள்ளார இருக்கிற அந்த ஆத்மா. சோ இந்த உடல் வந்து பஞ்சபூதங்களால ஆகப்பட்டிருக்கு. அதுக்கு பேர் வந்து ஸ்தூல உடல் அப்படின்னு நம்ம சொல்றோம்.
ஆனா இதுக்கு உள்ளார வந்து கண்ணுக்கு தெரியாமல் இருக்கிறது வந்து சூக்ஷ்ம உடல் அப்படின்றோம். அந்த சூக்ஷ்ம உடல்ல வந்து 3 லேயர் இருக்கு. அது வந்து பாத்தீங்கன்னா மனம், புத்தி, அகங்காரம் அப்படின்றோம். சோ இந்த புலன்கள் எங்க எடுத்துட்டு போதோ அங்க மனமும் போயிடுச்சு அப்படின்னா புத்தியை யூஸ் பண்ணி நம்ம வந்து இல்ல இது சரி இது தப்பு, அதுக்குதான் நமக்கு வந்து பகுத்தறிவுன்றத வந்து கடவுள் கொடுத்திருக்காரு. மனித மனித பிறப்பு தான் வந்து ஒரு மேன்மையான ஒன்று. மற்றபடி விலங்குகளும் நம்மளும் ஒரே வேலையை தான் செய்யறோம். எதுல நம்ம டிஃபரன்ஷியேட் ஆயிருக்கோம்னா பகுத்தறிவு, இதை செய்யணும் இதை செய்யக்கூடாதுன்ற வந்து ஒரு அந்த அறிவு இருக்கு. சோ மனம் வந்து புத்தி எங்கெல்லாம் கூட்டிட்டு ஐ மீன் புலன்கள் எங்கெல்லாம் போதோ அதுல வந்து மனம் லயிச்சிடுச்சு அப்படின்னா அதை கண்ட்ரோல் பண்ண வேண்டியது வந்து புத்தி, நுண்ணறிவு அப்படின்றோம். சோ அந்த புத்திக்கு மேலதான் வந்து அகங்காரம் அப்படின்றது. சோ இந்த 3 லேயர் தான் வந்து நம்மளுடைய ஆத்மாவை ப்ரொடெக்ட் பண்றது. ஸ்தூல உடல், சூக்ஷ்ம உடல் அண்ட் ஆத்மா. ஸ்தூல உடல் வந்து நமக்கு கண்ணுக்கு தெரியுது, தெரியாம அப்டிராக்டா இருக்கிறது வந்து எதுன்னு பாத்தீங்கன்னா சூக்ஷ்ம உடல். அந்த சூக்ஷ்ம உடல் வந்து 3 லேயரால கவர் பண்ணிருக்கு, மனம், புத்தி அண்ட் அகங்காரம். இந்த ஐம்புலனுக்கு உடனே இணைக்கிறது எது பாத்தீங்கன்னா அந்த கயிறு பாத்தீங்கன்னா மனம். அந்த மனம் வந்து அந்த நுண்ணறிவு அப்படின்ற இல்லையா, புத்தி வந்து கண்ட்ரோலா வச்சிருக்கணும். அப்படி இல்லை அப்படின்னாக்கா எங்கெல்லாம் மனம் போதோ அங்கெல்லாம் போயிடுது அப்படின்னா புத்தி உள்ளார இருக்க ஆத்மாவுக்கு வந்து கஷ்டம். நம்ம வந்து 2 கடமைகள் பண்ணணும். ஒண்ணு வந்து இந்த உடலை பாதுகாக்கக்கூடிய கடமை ஒன்று, ஆத்மாவை ப்ரொடெக்ட் பண்ணக்கூடிய கடமையும் நமக்கு இருக்கு. ஆத்மாவை எப்படி நம்ம ப்ரொடெக்ட் பண்றது அப்படின்னாக்கா பகவானை பத்தி கேட்கறது, தன்னுணர்வு. நான் என்ன, எதற்காக இங்க வந்திருக்கேன், நான் என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாது, என்னோட வாழ்க்கையோட குறிக்கோள் என்னவா இருக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு அதை ஸ்ட்ரென்தன் பண்றதுக்காக நம்ம பண்றதுதான் வந்து ஆத்மாவுக்கு நம்ம செய்ய வேண்டிய கடமை. நம்மளோட இந்த ஐம்புலன்கள் நம்ம மனசை வந்து கண்டிப்பா கட்டுப்படுத்தவே முடியாது. அர்ஜுனர் வந்து பாத்தீங்கன்னா அந்த சின்ன வயசுலயே வந்து குருகுலத்துல வந்து எல்லாரை விட அர்ஜுனர் தான் வந்து துரோணாச்சாரியருக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா ஆஹ் அவர் என்ன நினைச்சாரோ ஒரு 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 குறிக்கோள்ல வந்து கரெக்டா இருந்தாரு இல்லையா. ஒரு பறவையை காட்டி அந்த பறவையை பார்க்கும்போது உனக்கு என்ன தோணுது அப்படின்னாக்கா ஒரு வில்லாளிக்கு வந்து அதோட அந்த கண்ணு தான் தோணுது. ஏன்னா அதை அடிச்சாதான் வந்து பறவை இறந்து போகும் இல்லையா. அந்த அந்த ஒரு குறிக்கோள் இருந்தது அவருக்கு. அப்படி ஒரு ரொம்ப ஒரு போக்கஸ்டா இருந்த அர்ஜுனன் நம்மளுடைய வரப்போற அத்தியாயங்கள்ல பார்ப்போம். அவர் சொல்லுவார், என்னால காத்து கூட ஒரு குடுவையில அடைச்சிட முடியும் போல இருக்கு, ஆனா இந்த மனசை வந்து என்னால கண்ட்ரோல் பண்ணவே முடியல. எப்படிப்பட்டவர், சிறு வயதிலேயே வந்து அவ்வளவு ஒரு போக்கஸ்டா இருந்தவர் இப்ப வந்து அர்ஜுனன் வந்து கிருஷ்ணர் கிட்ட சொல்றாரு என்னால மனதை கட்டுப்படுத்தவே முடியல. அர்ஜுனனுக்கே அப்படின்னா நம்ம வந்து எப்படி இல்லையா, நம்ம வந்து இந்த கலியுகத்துல இருக்கோம். ஒரு 5 மினிட்ஸ் மொபைல டச் பண்ணாம நம்மளால இருக்க முடியுதா? இல்ல. சரி ஒரு அமைதியா ஒரு 5 நிமிஷம், ஒரு 5 நிமிஷம் வேணாம், ஒரு 2 நிமிஷம் அமைதியா கண்ண மூடி ஏதாவது ஒரு இடத்துல இருந்ததுன்னா மனசு பாத்தீங்கன்னா உலகம் ஃபுல்லா சுத்திட்டு வந்துரும் மனசு இல்லையா. சோ அந்த மனசை வந்து இந்த கலிகாலத்துல வந்து கட்டுப்படுத்துறது வந்து ரொம்ப கஷ்டம். அப்ப நம்ம அதை எப்படி வந்து நம்ம பகவானோட இதுல போக்கஸ்டா இருக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த ஐம்புலன்களையும் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா பகவானோட சேவையில வந்து நம்ம ஈடுபடுத்தணும். எப்ப நமக்கு வந்து ஒரு உயர்ந்த டேஸ்ட் கிடைக்குதோ அப்ப என்ன பண்ணுவோம்னா அந்த தாழ்ந்த டேஸ்ட்டை விட்டுட்டு உயர்ந்த டேஸ்ட்டுக்கு நம்ம ஆட்டோமேட்டிக்கா போயிடும். அதுதான் வந்து அப்படியே எஸ்கலேட் போயிடும். நமக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னாக்கா அந்த அதை விட நம்மளுக்கு நல்ல உயர்ந்த டேஸ்ட் வந்துச்சுன்னா அதை விட்டுருவோம் இல்லையா. அது போல பகவானோட சேவையில ஈடுபடும் போது அது நமக்கு வந்து ஒரு ஒரு உயர்ந்த ஒரு ஒரு தன்னுணர்வை கொடுக்கும். அப்போ வந்து என்ன ஆகும் அப்படின்னாக்கா நம்ம வந்து நம்மளே நமக்கு லென்ஸ் ஆயிட்டு வி ஆர் ஜஸ்ட் மூவிங் ஃபார்வர்ட் அப்படின்னு பார்க்கணும். சோ இந்த ஐம்புலன்களையும் வந்து பகவானோட பக்தியில ஈடுபடுத்தும் போது வேற வழியே இல்லை, மனமும் அது கூடவே வரும். அண்ட் புத்தி வந்து சுத்தப்பட்டு அண்ட் ஆத்மாவுக்கு உண்டான கடமை செய்து நம்ம பகவான் கிட்ட போக முடியும் அப்படின்றத பார்க்கலாம். சோ இங்க பாத்தீங்கன்னா கண் எப்படி வந்து நம்ம பகவானோட இதுல யூஸ் பண்ண முடியும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அர்ச்ச விக்கிரகத்தை பாக்குறது. அது என்ன அர்ச்ச விக்கிரகம்? நம்ம யூஸ்வலா சொல்லுவோம் விக்கிரகம், ஸ்ரீ விக்கிரகம் அப்படிலாம் சொல்லுவோம். அர்ச்ச விக்கிரகம் அப்படின்னா என்ன அப்படின்னாக்கா நம்ம எப்படி வந்து பகவானுக்கு ஆஃபர் பண்றோமோ அதை அப்படியே எடுத்துக்கு வராம நம்ம சொல்றோம் இல்லையா. நம்ம தான் வந்து நம்மளோட கை மட்டும் கை பண்ணக்கூடிய வேலையை மட்டும்தான் செய்யும், வாய் பண்ற வேலை மட்டும்தான் செய்யும். ஆனா பகவானுக்கு வந்து இந்த புலன்கள் வந்து இந்த வேலையை தான் செய்யணும்னு இல்லை. அதனாலதான் ஹி இஸ் வெரி டிவைன் இல்லையா. அர்ச்ச விக்கிரகம் அப்படின்னா நம்ம என்ன பாவத்துல பகவானுக்கு ஆஃபர் பண்றோமோ நம்மளோட பக்தி அப்படியே அவர் எடுத்துக்குவார். சோ நம்மளுடைய கண்ணை வந்து எதற்காக யூஸ் பண்ணணும் அப்படின்னாக்கா அந்த அர்ச்ச விக்கிரக தரிசனம். நீங்க எல்லாமே நம்மளோட இப்ப கனெக்ட் ஆயிருக்கீங்க. மார்னிங் 4:30க்கு நம்மளோட இஸ்கான் பெங்களூர்ல வந்து மங்களார்த்தி இருக்கு, ஜூம் லிங்க்லாம் இருக்கு. நீங்க ஒரு தடவை நீங்க ஜஸ்ட் அந்த மங்களார்த்தி அட்டன் பண்ணி பாருங்களேன். அந்த காலையில நம்ம வந்து ராதாகிருஷ்ணா பார்க்கும்போது பாத்தீங்கன்னா அது ஒரு டிஃப்ரெண்டான ஃபீலிங், அது ரொம்ப பிளிஸ்ஃபுல்லா உங்களுக்கு ஃபீல் ஆகும். ஹோல் டே வந்து உங்களுக்கு அந்த எனர்ஜி இருந்துட்டே இருக்கும்.
சோ அந்த கண்ணை வந்து நம்ம எதுக்கு யூஸ் பண்ணோம் அப்படின்னா அர்ச்ச விக்கிரகத்தை தரிசனம் செய்யவும் பகவத்கீதை பாகவதம் படிக்கிறதுக்காகவும் நம்ம யூஸ் பண்ணணும். அடுத்தது பாத்தீங்கன்னா இந்த மூக்கு. கோவில்ல எல்லாம் நம்ம இஸ்கான் டெம்பிள் போனீங்கன்னா அந்த பகவானுக்கு ஆஃபர் பண்ணிட்டு அந்த மலர் வந்து நமக்கு கொடுப்பாங்க, அப்ப வந்து நுகர்ந்து பாக்குறதுக்காக. சோ கிருஷ்ணருக்கு வழங்கப்பட்ட துளசி இலைகள், மலர்கள், கிருஷ்ண பிரசாதம் போன்ற நல்ல வாசனையை முகர்ந்து பார்க்க வந்து நம்ம மூக்க யூஸ் பண்ணணும். காது எதுக்கு நம்ம இது பண்ணோம் அப்படின்னாக்கா கிருஷ்ணரோட பஜனை, தெய்வீக இசையை கேட்கறது, பகவானை பத்தி கேட்கறதுக்காக நம்ம யூஸ் பண்ணுவோம். 9 நவவித பக்திகள் இருக்கு, 9 விதமான பக்திகள். அதுல முதல்ல இருக்கிறது என்னன்னாக்கா ஸ்ரவணம், கேட்கறது. அதுதான் வந்து முதல் இதுன்னு சொல்றோம். சோ நம்ம ஃபர்ஸ்ட் தூய்மைப்படுத்துறது என்னன்னு பாத்தீங்கன்னா கடவுளை பத்தி கேட்கணும். அடுத்தது பாத்தீங்கன்னா கையை வந்து என்ன பண்ணணும், பகவானுக்கு சேவை பண்றதுக்காக நம்மளோட கைகளை யூஸ் பண்ணணும். அவருக்கு வணக்கம் சொல்றது, அதுக்கப்புறம் அவருக்கு தேவையான மலர் மாலை தொடுக்கிறது, அவருக்கு வந்து சந்தனம் அரைக்கிறது, இந்த மாதிரி அவரோட சேவைக்கு வந்து நம்ம யூஸ் பண்ணணும். வாய், அதை நமக்கு எதுக்கு யூஸ் பண்ணணும்னாக்கா கிருஷ்ண பிரசாதம் சாப்பிட்றதுக்காகவும் பகவானை பத்தின என்ன சொல்றது சர்ச்சை பண்றது, பகவானை பத்தி பேசுறதுக்காகவும் அவரோட புகழை பாடுறதுக்காகவும் அவருடைய குணங்கள் லீலைகளை பத்தி பேசுறதுக்காகவும் வாய் யூஸ் பண்ணணும் அப்படின்றத வந்து நம்ம பாக்குறோம். சோ இந்த 5 புலன்களை அப்படி யூஸ் பண்ணிட்டோம் அப்படின்னாக்கா மனம் அதுலயே லயிச்சு போயிடும். சோ நம்ம வந்து புத்தியும் வந்து அது எங்க கொண்டு போதும், அது வந்து தெய்வீகமான ஒரு சேவை தான் நம்ம பண்றோம் இல்லையா. சோ அது வந்து நம்மளோட சுத்தப்படுத்தும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 6வது ஸ்லோகம் மாதாஜி. நன்றி மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. படிங்க 6வது ஸ்லோகம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. படிக்கட்டுமா மாதாஜி? படிங்க மாதாஜி, படிங்க. கர்மேணேந்திரியான் சம்யாம் யா அஸ்தே மனசா ஸ்மரன் இந்திரியார்த்தான் விமூடாத்மா மித்யாச்சாரக ச உச்யதே. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. புலன்களின் செயல்களை கட்டுப்படுத்தி அதே சமயம் புலனின்ப பொருள்களில் மனதை அலைபாய விடுபவன் தன்னையே முட்டாளாக்கி கொள்கின்றான், அவன் போலி மனிதன் என்று அழைக்கப்படுகின்றான். சோ புலன்களின் செயல்களை கட்டுப்படுத்தி, இதையெல்லாம் நம்ம மனசு, இந்த புலன்கள் எல்லாம் கட்டுப்படுத்தி மனசை கட்டுப்படுத்தி, ஆனா நம்ம மனசு வந்து பாத்தீங்கன்னா அந்த விஷயத்திலேயே ஏதாவது ஒரு இதுல வந்து அலைபாஞ்சிட்டே இருக்கும் இல்லையா. அதை பண்ணிட்டு நான் வந்து ஒரு பெரிய யோகி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறது வந்து ஒரு போலி மனிதன் அப்படின்றத வந்து நம்ம பார்க்கலாம். இங்க பாத்தீங்கன்னா ஜடபரதரோட கதையை நம்ம பாக்குறோம். இவர் வந்து ஒரு பிரபுஜி கூட கேட்டாரு, விலங்குகளா இருந்தா நம்ம இது பண்ண முடியுமா அப்படின்னு. ஆக்சுவலா நான் அதுக்கப்புறம் நிறைய இது படிக்கும்போது பாத்தீங்கன்னா விலங்குகளுக்கு வந்து அந்த பாவ புண்ணிய செயல்கள் இல்லை, அதோட இன்சைட் அப்படின்னு தான் நம்ம பாக்குறோம் அப்படின்னு. ஆனா இந்த இது வந்து நமக்கு வந்து எக்ஸாம்பிள் என்ன அப்படின்னாக்கா ஜடபரதர் வந்து அவரோட நம்மளோட இதுல பாத்தீங்கன்னா நம்ம படிக்க வரப்போற அத்தியாயங்கள்ல வர்ணங்கள் 4 வர்ணங்கள் இருக்கு அப்படின்னா, ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா பிரம்மச்சரியம், அதற்கப்புறம் வந்து கிரகஸ்தர், அதுக்கப்புறம் வானப்பிரஸ்தம், லாஸ்டா இருக்கிறது வந்து சந்நியாசம் இல்லையா. 4 வருடங்கள் பிரம்மச்சரியம். சோ பிரம்மச்சரியத்துல வந்து பிரம்மச்சரியத்தை கடைபிடிக்கிறாங்க. அதற்கப்புறம் வந்து தன்னுடைய கடமை கிரகஸ்தன்னா ஒரு குடும்பஸ்தனாக இருக்கிறது. 50 வயதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா வானப்பிரஸ்தம், பகவானை நினைச்சு கோவில் போறது, அது போல வனங்கள்ல போயிட்டு பகவானை பத்தி இது பண்றது. கடைசியா தான் வந்து சந்நியாசம் அப்படின்னு. இந்த ஜடபரதர் என்ன பண்றாரு, அவரோட கடமைகள் எல்லாம் முடியுது, ஒரு அரசனாக அவர் எல்லா கடமையும் நல்லா முடிச்சுட்டார். அவரோட பிள்ளைகளுக்கு அந்த அரசாங்கத்தை எல்லாம் கொடுத்துட்டு என்ன பண்றாரு, நான் தன்னுணர்வை அடையணும், பகவானை பத்தி தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக என்ன பண்றாரு, ஒரு காட்டுல போய் நம்ம வந்து தியானம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வர்றார். வந்தவர் அதை பண்ணிட்டே இருக்கார். 24 மணி நேரமும் பகவானை பத்தின, அதாவது நம்ம பார்த்திருக்கோம் இல்லையா அருவ பிரம்மம் அப்படின்றதுல வந்து வந்து இப்ப சங்கராச்சாரியர்களோட இது பாத்தீங்கன்னா நம்ம சாஸ்திரத்துல பாக்குறோம். அவங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒளி, அந்த ஒளிதான் வந்து நம்மளுடைய அல்டிமேட் டெஸ்டினேஷன் அப்படின்னு சொல்றாங்க. அதுல மட்டும்தான் போக்கஸ்டா இருப்பாங்க. இவரும் என்ன பண்றாரு, தன்னுடைய இதயத்துக்குள்ள இருக்க பரமாத்மாவை வந்து அவரையே நினைச்சு தியானம் பண்ணிட்டு இருக்காரு. ஒரு நாள் கூட என்ன ஆகுமா, அவரு அந்த அப்படியே நினைச்சு மனசுல இருக்க பகவானை நினைச்சு தியானம் பண்ணிட்டே இருக்கும்போது கையில மலர் எடுக்கிறாரு. அவருக்கு போடுற மாதிரி நினைச்சு அவர் ஃபீல் பண்ணி அதை எடுக்கிறாரு. ஆனா அப்படியே அதை மறந்துடுறாரு. அவ்வளவு தூரம் அவர் வந்து அவரே லயிச்சு அந்த நம்மளோட இருதயத்துக்குள்ள இருக்க பரமாத்மா மேல போக்கஸ்டா இருந்து அந்த மலர் வந்து அப்படியே வாடி அவரோட கையில வந்து கீழே விழுந்துருதான். காலையில அவரு அர்ச்சனை பண்றதுக்காக அப்படி கையில எடுக்கிறார். அவரை பார்த்த உடனே அப்படியே அதுல லயிச்சுடுறாரு. ஆனா அந்த மலர் வந்து அவரோட கையில இருந்து கீழே விழுந்துருச்சு அப்படின்ற மாதிரி அவ்வளவு ஒரு போக்கஸ்டா இருந்த ஜடபரதர்
ஒரு தடவை என்ன பண்றாரு, ஒரு மான் வந்து அவரோட அந்த குடில்ல தான் மான் என்ன பண்றது, ஒரு பிரெக்னென்டான மான் அதை வந்து ஒரு சிங்கம் துரத்திட்டு வருது. அந்த துரத்திட்டு வரும்போது உயிரை காப்பாத்திக்கிறதுக்காக அந்த மான் என்ன பண்ணுது, ஒரு நதியை வந்து தாண்டறதுக்கு ட்ரை பண்ணுது. அப்படி தாண்டும் போது பாத்தீங்கன்னா அந்த அந்த குட்டி மான் வந்து அந்த நதியிலேயே விழுந்துருது. இந்த மான் வந்து இறந்து போயிடுது. அந்த குட்டி மானை பார்த்த உடனே உடனே ஜடபரதர் என்ன நினைக்கிறார், பக்தன் வந்து ரொம்ப கருணையானவன் இல்லையா, உடனே அவர் என்ன பண்றாரு, அச்சச்சோ இந்த குட்டி மான் பாவமாச்சே, தாயும் இல்லாம போயிடுதுன்ட்டு அந்த மானை வந்து காப்பாத்தி அவர் என்ன பண்றாரு, மானை பராமரிக்கிறதுலயே இருக்காரு. அது எங்க போனாலும் அதோட அவரோட சிந்தனை எல்லாம் இப்ப வந்து பகவானை விட்டு அந்த மானை பராமரிக்கிறதுலயே போயிடுச்சு. சோ எவ்வளவு ஒரு போக்கஸ்டா இருந்த ஒரு ஜடபரதர், பகவான் மேல பரமாத்மா உள்ள தன்னுணர்வை வச்சுட்டு இருந்த அவர் இப்ப என்ன பண்ணிட்டாரு, மொத்தமா அவரோட தாட் ப்ராசஸ் எல்லாமே வந்து மானுக்கு சாப்பாடு கொடுக்கறது, மானை பாதுகாக்கிறது, அது எங்க இருக்குமோ அதே மாதிரியான சிந்தனையிலே போயிடுச்சு. கடைசி நேரத்துல அவரோட கடைசி காலம் வருது. கடைசி காலம் வரும்போதும் என்ன பண்றாரு, இவ்வளவு நாளா லாஸ்டா அவர் மனசுல என்ன இருக்கு, மான் பத்தி தான் இருக்கு. அப்ப அந்த மானை பத்தியே இருக்கிறதுனால அவரோட கடைசி உயிர் பிரியும் போதும் அந்த மானை பத்தியே இருக்கு. அந்த மான் இனிமே யார் காப்பாத்துவாங்க. அவர் அடுத்த பிறவி எடுக்கிறார். அடுத்த பிறவியில் அவர் மானாவே மாறுகின்றார். அப்பதான் அவருக்கு வந்து திருப்பி அந்த மான் கிட்ட போகும்போது அந்த மான் இதை வந்து சீண்டாது ஜடபரதர். அப்பதான் அவருக்கு வந்து ரியலைஸ் ஆகும், நான் வந்து எவ்வளவு பெரிய தவறு பண்ணிட்டேன் அப்படின்னு. இத்தனை வருட காலமாக அவர் வந்து தெய்வீக இதை பண்ணிட்டு கடைசி தருணத்துல வந்து அவர் இந்த மாதிரி மானை பத்தி நினைச்சதுனால இந்த பிறவி வந்து அவருக்கு மான் பிறவியா போயிடுது. அந்த குடிலேயே சுத்தி சுத்தி வர்றார், தன்னுடைய தவறை வந்து உணர்றார். இப்ப என்ன பண்றாரு, நான் திருப்பி பகவானை பத்தியே போக்கஸ்டா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த பிறவியில் அவருக்கு என்னவா கிடைக்கிறதுனாக்க ஒரு உயர்ந்த பிராமண குலத்துல அவரு பிறப்பெடுக்கிறார். அதுல வந்து அவர் வந்து ஜடபரதர். அந்த அடுத்த பார்ட் வந்து நம்ம அடுத்த செஷன்ல பார்க்கலாம். இங்க நம்ம என்ன சொல்ல வரோம் அப்படின்னாக்கா, புலன்களை கட்டுப்படுத்துறது வந்து ரொம்ப கஷ்டம். அதுவும் இவ்வளவு பெரிய மகா முனிவர்கள் அவங்களாலே முடியல. நம்மளோட இதுல வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டம் இந்த கலியுகத்துல. சோ நம்ம வந்து நம்மளை எப்படி தூய்மைப்படுத்த முடியும் அப்படின்னா, நம்மளுடைய புலன்களை நம்ம செய்யணும். ஆனா எப்படி செய்யணும்னா பகவானோட சேவையில நம்ம ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு குவாலிட்டிஸ் இருக்கும். அந்த குவாலிட்டிஸை வந்து அவரோட சேவைக்காக நம்ம வந்து செயல்படுத்தணும். அப்படி பண்ணும்போது நம்ம தூய்மை அடைகின்றோம் அப்படின்றத பார்க்கலாம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 9வது ஸ்லோகம் படிக்கிறீங்களா யாராவது? 9வது. यज्ञार्थार्थ कर्मणोऽन्यर्थ लोकोऽयं कर्म बन्धनः तदर्थं कर्म कौन्तेय मुक्तसग्नो समाचर. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ண மாதாஜி. விஷ்ணுவிற்கு அர்ப்பணிக்கப்படும் செயல்கள் நிறைவேற்றப்படலாம், மற்ற செயல்கள் இந்த பௌதீக உலகத்தோடு பந்தப்படுத்துபவை. எனவே குந்தியின் மகனே, உனக்கு விதிக்கப்பட்ட கடமைகளை அவரது திருப்திக்காக செய். இவ்விதமாக நீ எப்போதும் பந்தத்திலிருந்து விடுபட்டு வாழ்வாய். நம்ம எந்த ஒரு செயல் பண்ணாலும் அந்த செயலோட ஒரு பலனும் இருக்கும், ஒரு புண்ணியமும் இருக்கும், இல்ல அதோட நெகட்டிவும் இருக்கும் இல்லையா. சோ அப்படி இருக்கும்போது பாத்தீங்கன்னா அது வந்து நம்மள வந்து கண்டிப்பா பந்தப்படுத்தும். இப்ப நான் யாருக்காச்சும் ஒரு இது செய்யறேன், ஒரு ஒரு தானம் பண்றேன் அப்படின்னாக்கா, அது நான் பண்றேன்னு நான் நினைச்சு பண்ணும்போது என்ன ஆகும்னா, இந்த இந்த ஜென்மத்துல அவர் வந்து இந்த பிறவில அவர் வந்து யாரு பிக்ஷை எடுக்கிறாரோ அடுத்த பிறவில வந்து நான் பிக்ஷை எடுப்பேன், அவங்க வந்து எனக்கு போடுற மாதிரி இருக்கும். ஏன்னா அதுதான் நம்மளுடைய இம்பாக்ட். இல்ல அப்படின்னாக்கா நான் பண்ணி எத்தனை புண்ணியம் பண்ணணும், அந்த புண்ணியத்துக்கு ஏத்த மாதிரி எனக்கு வந்து சொர்க்கலோகமோ இல்ல நரகலோகமோ அங்க போயிட்டு என்னோட அக்கௌண்ட் காலியானதுக்கு அப்புறம் திருப்பி நான் இதே இந்த மத்திய லோகமான பூமிக்கு தான் வரணும், வந்துட்டு திருப்பி என்னோட அக்கௌண்ட் ஸ்டார்ட் பண்ணணும். ஆனா பக்தியில வந்து அப்படி கிடையாது. நம்மளே பாக்குறோம், இப்ப ஒரு 2 வயசு 3 வயசு குழந்தைக்கு கூட நிறைய பக்தி இருக்கு. நம்ம 70 வயசு 75 வயசு ஆனா கூட நம்மளுக்கு வந்து அந்த பகவான் மேல அந்த பற்று வர மாட்டேங்குது. ஏன் இந்த டிஃபரன்ஸ் இருக்கு நம்ம கிட்ட? ஏன்னா போன பிறவில வந்து அந்த குழந்தை வந்து பக்தி பண்ணதோட எஃபெக்ட் இந்த பிறவில வந்து அந்த பக்தி வந்து அப்படியே அந்த அக்கௌண்ட் கண்டினியூ ஆகுது அப்படின்றத பாக்குறோம். ஆனா இது வந்து மற்ற மற்ற இதுல இருக்காது இல்லையா. நான் இந்த பிறவில பெரிய டாக்டரா இருக்கலாம், நிறைய என்னோட இதெல்லாம் பேலன்ஸ் இருக்கலாம், நிறைய பௌதிக பந்தங்கள்லாம் இருக்கலாம். ஆனா அடுத்த பிறவி வரும்போது நான் திருப்பி நான் சொல்லிக்க முடியுமா? हरे कृष्ण माताजी. हरे कृष्ण. देवान् भावयथानेन यथानेन ते देवा भावयन्तनवः परस्परं भावयन्तः श्रेयः परमवाप्स्यत.
ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே யாகங்களால் கிருஷ்ணா. மகிழ்ச்சி அடையும் தேவர்கள் உங்களையும் மகிழ்விப்பர். மனிதர்களுக்கும் தேவர்களுக்கும் இடையேயான இத்தகைய ஒத்துழைப்பினால் அனைவரும் உயர்ந்த நலமுடன் வாழலாம். நம்ம வந்து அதை எப்படி ஒப்பிடுறாங்கன்னா, ஒரு செடி இருக்கு, அந்த செடிக்கு தேவையான தண்ணீர் வந்து நம்ம என்ன பண்றோம், ஒரு ஒரு இலையா ஒரு ஒரு கிளையா பார்த்து ஊத்துறோமா? இல்ல, அதோட வேர்ல தான் நம்ம ஊத்துறோம் இல்லையா? அந்த வேர் இல்லைன்னா அந்த செடியே இல்லை இல்லையா? சோ பகவான் கிருஷ்ணரும் இங்க வந்து அப்படிதான், நம்மளோட அவர்கிட்ட இருந்து தான் எல்லா தேவர்களும். நம்ம அந்த மூலம் தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னாக்கா நமக்கு இன்னும் கிளியரா புரியும். சோ பகவான் கிருஷ்ணர் தான் 3 விஷ்ணுவாக வந்து மகாவிஷ்ணு, அவர் தான் வந்து இந்த பிரபஞ்சங்களே படைக்கின்றார். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா பரபிரம்மம், பரமாத்மா, பரமபுருஷர் என்ற 3 நிலையில இருக்கான்னு நம்ம பாக்குறோம். சோ தேவர்களை நம்ம வணங்கும் போது பாத்தீங்கன்னா அவங்களும் நமக்கு வந்து அந்த பிளெஸிங்ஸ் எல்லாமே கிடைக்கும். நம்ம என்ன கேட்கிறோமோ அதெல்லாம் கிடைக்கும். ஆனா அது எல்லாமே வந்து நிலையற்றது. கிருஷ்ணர் கொடுக்கறது மட்டுமே வந்து நிரந்தரமானது. ஏன்னா பகவான் கிருஷ்ணர் வந்து நிரந்தரமானவர் அப்படின்றத வந்து நம்ம பார்க்கலாம். சோ தேவர்களோட தேவ வழிபாடு செய்யும் போதும் அந்த நமக்கு கொடுக்கக்கூடிய பலன்களையும் கொடுப்பவர் யார் அப்படின்னா கிருஷ்ணர் அப்படின்றத வரப்போற அத்தியாயங்கள்ல பாக்குறோம். இந்த வந்து யாக சக்கரம் கிருஷ்ணர் பாத்தீங்கன்னா கிருஷ்ணர் கிட்ட இருந்து வந்தவர் தான் வந்து பரம ஐ மீன் பிரம்மா. சோ பிரம்மா தான் வந்து எல்லா ஆஹ் ஆஹ் எல்லா எல்லா பிரபஞ்சங்களையும் படைக்கின்றார். வேதங்கள் வந்து பகவான் கிருஷ்ணரோட ஒரு மூச்சு காற்றாக நம்ம பாக்குறோம். அந்த மூச்சு காற்றைய வந்து நமக்கு வந்து படிக்க கூட முடியாது இல்லையா? அதுதான் வேதங்கள். சோ அது வந்து நாம் என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது அப்படின்றத வந்து நம்மளோட கடமைகளை வந்து சொல்லப்பட்டிருக்கு. அதை நம்ம ஃபாலோ பண்ணினோம் அப்படின்னாக்கா அதுல பாத்தீங்கன்னா கிரகஸ்தர்கள் வந்து யாகம் பண்ணணும், அதுக்கப்புறம் வந்து தானம் பண்ணணும் அப்படின்னு நம்ம பாக்குறோம். சோ அந்த கடமைகளை வந்து கரெக்டா நம்ம பண்ணும்போது என்ன ஆகுது அப்படின்னாக்கா தேவர்கள் வந்து மகிழ்ச்சி அடையறாங்க. அதனால வந்து நமக்கு வந்து மழை கிடைக்கிறது, அதன் மூலமாக நமக்கு தானியங்கள் கிடைக்கிறது. அந்த தானியத்தை யூஸ் பண்ணி நம்ம பிரசாதம் பண்றோம். ஆனா இதெல்லாம் எங்க இருந்து வந்ததுன்னு பாத்தீங்கன்னா, மூலம் என்ன சோர்ஸ் எங்க இருந்துன்னு பாத்தீங்கன்னா கிருஷ்ணர் கிட்ட இருந்து வந்தது இல்லையா? சோ அதை நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா அவருக்கு ஆஃபர் பண்ணிட்டு நம்ம சாப்பிடணும். அப்ப அதுல அதோட பந்தம் வந்து நமக்கு இருக்காது. அனிமல்ஸ் மட்டும் கிடையாது, ஈவன் பிளான்ட் நம்ம அது கூட நம்ம அதை கட் பண்ணி தான் நம்ம சாப்பிடுறோம் இல்லையா? சோ அதை பண்ணும்போது அதுலயும் நமக்கு வந்து இம்பாக்ட் இருக்கு அப்படின்றத பார்க்கும். அதனாலதான் வந்து நம்ம என்ன பண்றோம், கிருஷ்ணருக்கு ஆஃபர் பண்ணிட்டு அதை நம்ம வந்து சாப்பிடுறோம். இப்ப ஒரு நம்மளோட அப்பா அம்மாவே வந்து நமக்கு பைசா கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்க, அதுல இருந்து நம்ம அப்பா அம்மாக்காக ஏதாவது ஃபர்ஸ்ட் வாங்கிட்டு போய் கொடுத்தா அவங்களுக்கு எவ்வளவு ஒரு ஹாப்பினஸ் இருக்கும். இதை விட நிறைய பைசா அவங்க கிட்ட இருக்கு, இருந்தாலுமே வந்து என் குழந்தை என் மேல இவ்வளவு அன்பா இருக்கு, அதோட அதுக்கு ஒரு சந்தோஷத்துல கூட என்னை பத்தி யோசிச்சிருக்கு அப்படின் போது அந்த அன்பு வந்து இன்னும் அதிகமாகும் இல்லையா? சோ நம்ம வந்து நம்ம வீட்டுல வந்து அம்மா இருக்காங்க, நமக்கும் சாப்பாடு போடுறாங்க, வெளியில யாராவது வந்து பிக்ஷை கேட்கும் போது அவங்களுக்கும் சாப்பாடு போடுறாங்க. ஆனா ரெண்டுத்துக்குமே டிஃபரன்ஸ் இருக்கு இல்லையா? சோ அது எப்படி அப்படின்னாக்கா நம்மளோட அந்த உணர்வு, நம்மளோட அம்மா நம்மளோட குழந்தை அப்படின்ற ஒரு உணர்வு. சோ நமக்கு வந்து எப்பவுமே அந்த தாட் இருக்கணும். சோ கடவுள் கிட்ட இருந்து நமக்கு வந்தது. இவர் அவர் இல்லாம எதையாவது நம்மளால யோசிக்க முடியுமா? இந்த தானியங்களோ இல்ல மழையோ இது எல்லாம் இல்லாம நம்மளால யோசிக்க முடியுமா? நம்ம கிட்ட என்ன இருக்கோ அது எல்லாமே வந்து பகவான் கிருஷ்ணர் கிட்ட இருந்து வந்தது. சோ நம்ம வந்து இது வந்து அவர் கொடுத்தாருன்ற அந்த கிராட்டிடியூட், நன்றி உணர்ச்சியோட அவருக்கு ஆஃபர் பண்ணிட்டு அதை எடுத்துக்கும் போது அதை வந்து யாக சக்கரம் அப்படின்னு சொல்றோம். அப்படி பண்ணும்போது அதுல வந்து நமக்கு வந்து பந்தப்படுத்தக்கூடியது எதுவுமே கிடையாது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. இதுல வந்து நம்ம என்ன பார்க்க போறோம்னா 3 வகையான இது இந்த ஜட வாழ்க்கையில மக்கள் எப்படி இருக்காங்க, கர்ம காண்டம்னா என்ன, கர்ம யோகம் அப்படின்னா என்ன அப்படின்றத பார்க்கணும். ஜட வாழ்க்கையில இருக்கவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து பாவம் புண்ணியம் ரெண்டுமே கிடைக்கும் அவங்க பண்ணக்கூடிய செயல்ல. கர்ம காண்டம் அப்படின்னா என்ன அப்படின்னாக்கா பாவம் பாவமின்மை 2 விஷயங்கள் இருக்கு. கர்ம யோகம் அப்படின்னா பாவமின்மை அண்ட் புண்ணியமின்மை. இன் நட்ஷல் பாத்தீங்கன்னா பௌதி டவல் எடுத்துவோம். சோ ஜட வாழ்க்கையில இருக்கவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பகவான் ஹரே கிருஷ்ண பிரபுஜி. சோ 3 வகையான பிரிக்கலாம். ஒன்று ஜட வாழ்க்கையில நம்ம பண்ணக்கூடிய செயல்கள், பாவம் புண்ணியம் 2 விஷயமும் இருக்கு. கர்ம காண்டம்ன்றவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஓகே இப்ப நம்ம ஒரு கோயிலுக்கு போறோம், அவங்க வந்து எனக்கு எவ்வளவு இருந்தாலும் அதுல ஒரு பர்சன்டேஜ் வந்து நான் கடவுளுக்காக கொடுக்குறேன்னு நினைக்கிறோம் இல்லையா? அது வந்து கர்ம காண்டம். கர்ம யோகம்ன்றது என்ன, இது நீ கொடுத்தது, உனக்கு தேவையானது கொடுத்துட்டு எனக்கு என்ன தேவையோ அதை மட்டும் நான் கொஞ்சமா எடுத்துக்கிறேன் இல்லையா? அது வந்து கர்ம யோகம். சோ கடவுளோட தாட்ஸோட நம்ம பண்றது வந்து கர்ம யோகம். கர்ம காண்டம் என்றவங்க என்ன பண்ணுவாங்கன்னா இன்னைக்கு நான் இந்த யஜ்ஞம் பண்ணேன், இல்ல நான் இவ்வளவு பைசா கடவுளுக்கு கொடுத்தேன்னா எனக்கு அதுல இருந்து இந்த பலன் கிடைக்கும் அப்படின்னு நான் வந்து ஒரு ஒரு எனக்கு என்ன சொல்றது, எனக்கு இது கிடைக்கும்ன்ற ஒரு நோக்கத்தோட நான் பண்றது வந்து கர்ம காண்டம். கர்ம யோகத்துல இருக்கவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னாக்கா அனன்ய பக்தி.
எனக்கு எதுவுமே வேண்டாம், அதாவது பற்றற்று பகவானுக்கு வந்து பக்தி பண்றவங்க வந்து கர்ம யோகம் அப்படின்றத பார்க்கலாம். சோ இந்த 3 வகையான மனிதர்களோட செயல்கள் எப்படி இருக்கும்ன்றத பாக்குறோம். இந்த ஜட வாழ்க்கையில இருக்கவங்களோட செயல் எப்படி இருக்கும் அப்படின்னாக்கா, அதுல கண்டிப்பா பாவமும் இருக்கும், புண்ணியமும் இருக்கும். கர்ம காண்டத்துல இருக்கவங்களது பாத்தீங்கன்னா எதிர் பாவம், பாவமின்மை. கர்ம யோகத்துல இருக்கவங்களுக்கு பாவமின்மை அண்டு புண்ணியமின்மை அப்படின்றத நம்ம பார்க்கலாம். நிறைய கதைகள் இருக்கு இதுல. விருப்பம் என்ன, அப்படி அவங்களோட ஒவ்வொருத்தவங்களோட விருப்பம் என்ன எப்படியா இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஜட வாழ்க்கையில இருக்கவங்க சுயநலம் உள்ளவங்களாக இருப்பாங்க. கர்ம காண்டத்துல இருக்கவங்க வந்து பலநோக்கு செயல், எனக்கு இது கொடுத்தா இது கிடைக்கும் அதனால நான் அதை பண்றேன். ஆனா கர்ம யுகத்துல இருக்கவங்களோட விருப்பங்கள் எப்படி இருக்குன்னா, பற்றின்றி அவர்களோட கடமை செய்வார்கள், பகவானுக்காக நான் பண்றேன்ற தாட்டோட. செயலை பற்றிய அறிவு எப்படி இருக்கும் அப்படின்னாக்கா, பௌதிக வாழ்க்கையில இருக்கவங்க நான் தான் அனுபவிப்பாளன், இது என்னோடது, நான் தான் அனுபவிக்கிறேன் அப்படின்ற ஒரு இது. அதே மாதிரிதான் கர்ம காண்டத்துல இருக்கவங்களும் இருப்பாங்க. ஆனா கர்ம யோகத்துல இருக்கவங்களுக்கு வந்து அந்த ஞானம் இருக்கும். நம்ம வந்து பகவான் கிட்ட இருந்து வந்திருக்கோம், இது படைத்தவர் வந்து பகவான், இதை அனுபவிப்பவரும் அவர்தான். இதுல வந்து அவர்தான் கட்டுப்பாட்டாளர், எனக்கு இதுல எந்த உரிமையும் கிடையாது அப்படின்ற ஒரு தாட்டோட இருக்கவங்க வந்து கர்ம யோகிகள் அப்படின்னு பார்க்கலாம். பகவான் மீதான நம்பிக்கை எப்படி இருக்கும் இந்த 3 வகையான மனிதர்களை பாத்தீங்கன்னா, இந்த ஜட வாழ்க்கையில இருக்கவங்க வந்து கம்ப்ளீட்டா மறந்துருவாங்க. எனக்கு என்னோட உலகம், நான் தான் எல்லாத்தையும் பண்றேன், நானே அனுபவிக்கிறேன் அப்படின்ற ஒரு தாட், பகவானை பத்தின கான்செப்டே இருக்காது அவங்களுக்கு. ஆனா கர்ம காண்டத்துல இருக்கவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னாக்கா, பகவானை வந்து ஒரு கருவியா உபயோகப்படுத்துவாங்க. ஆமாமா கடவுள் இருக்காரு, ஆமா, ஆனா நான் அவருக்கு இதை பண்ணனா எனக்கு இது கிடைக்கும். அவங்க வந்து பகவான் இருக்காருன்றத வந்து அக்னாலேஜ் பண்றாங்க, அதே சமயத்துல அவங்க அவரை யூஸ் பண்ணிக்க ட்ரை பண்றாங்க. கர்ம யோகத்துல இருக்கவங்க வந்து என்ன பண்றாங்க அப்படின்னாக்கா, பகவானால் உபயோகப்படுத்தப்படுகிறார்கள். நான் வந்து ஐ எம் இன்ஸ்ட்ருமெண்ட் இன் த ஹேண்ட்ஸ் ஆஃப் லார்ட், இல்லையா? நம்மளோட இதுல பாத்தீங்கன்னா, இப்ப நம்மளோட இதுலயே பாத்தீங்கன்னா சிவனார் பிரபுஜி அந்த மாதிரி நிறைய பிரபுஜிஸ் வந்து வாலண்டியரா சர்வீஸ் பண்றாங்க. நம்ம எதையுமே எதிர்பார்க்காம, இது நமக்கு வந்து ஒரு 1 ஹவர்ல வந்து நமக்கு இந்த சர்வீஸ் கொடுத்துருக்காங்க, நம்ம பண்ணலான்ட்டு நம்ம வந்து பகவானோட ஹேண்ட்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு கருவியா இருக்கும், பகவானால் உபயோகப்படுத்தப்படுபவர்கள். இந்த 3 வகையான மக்கள்கள் அடையக்கூடிய பலன்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா, பௌதிக வாழ்க்கையில இருக்கவங்க, நான் ஒரு ஒரு வேலை பண்றேன், நான் இத்தனை பேருக்கு வந்து வீடு கட்டி கொடுக்குறேன், இல்ல ஏதாவது ஒரு பலன் பண்றேன் அப்படின்னாக்கா, அது ஏத்த புண்ணியம், அதுக்கப்புறம் அதுல வரக்கூடிய கெடுதல், அதுக்கு ஏத்த மாதிரி நான் நரகமோ இல்ல ஸ்வர்க்கமோ போவேன். அது அங்க போய் என்னோட இதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் திருப்பி நான் இங்கேதான் வரணும், இந்த மத்திய உலகத்துக்கு. துக்காலயம் அசாஸ்வதம், இந்த உலகத்துக்கு தான் நான் திருப்பி வரணும். கர்ம காண்டத்துல இருக்கவங்க மேக்சிமம் வந்து கடவுளோட தாட்ஸ் இருக்கிறதுனால மேக்சிமம் ஸ்வர்க்கம் போவாங்க. அங்கேயும் போனதுக்கு அப்புறம் அவரோட அக்கௌண்ட் முடிஞ்சதுக்கு அப்புறம் திருப்பி இங்கதான் வரணும். கர்ம யோகத்துல இருக்கவங்க ஆல்ரெடி நான் பண்ற பலன் எல்லாமே வந்து பகவானுக்காக பண்றேன்னு நினைக்கும் போது, இந்த இந்த மெட்டீரியலிஸ்டிக் வேர்ல்டு, இந்த ஜட உலகிலேயே அவங்களோட இது என்ன இருக்குன்னா, முக்தி பெற்று இருப்பாங்க, ஒரு லிபரேட்டட் சோலா தான் இருக்காங்க அப்படின்றத பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. சோ நம்மளுக்கு வந்து நம்மளுடைய 4 விதமான யுகங்கள் இருக்கு இல்லையா? சத்திய யுகம், திரேதா யுகம், துவாபர யுகம், கலியுகம். சத்தியயுகம், சத்தியுகத்துல வந்து நிறைய அவங்க வந்து தியானம், மெடிடேஷன், நிறைய வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, நிறைய பகவானை நினைச்சு இது பண்றதெல்லாம் பார்த்தோம் நம்ம. ஏன்னா அவங்களோட ஆயுட்காலமும் அத்தனை வருஷங்கள் வருஷ கணக்கா வந்து பகவானை நினைச்சு தியானம் பண்ணுவாங்க. நிறைய யோகிகள், அந்த யோகாசனம் எல்லாம் நிறைய. ஆனா அடுத்தது பாத்தீங்கன்னா திரேதாயுகம். திரேதாயுகத்துல வந்து கோவில்களோட வழிபாடு அந்த மாதிரிலாம் நிறைய இருந்ததுன்னு நம்ம பாக்குறோம். துவாபர யுகம் யஜ்ஞங்கள் பண்றதெல்லாம் நிறைய இருந்ததுன்னு பாக்குறோம். ஆனா கலியுகத்துல பாத்தீங்கன்னா இது எதையுமே நம்மளால செய்ய முடியாது. எங்கேயாச்சும் நமக்கு இருக்கிற ஆயுட்காலமே வந்து மேக்சிமம் மேக்ஸ் பாத்தீங்கன்னா நமக்கு 100 இயர்ஸ் தான் இருக்கும். அந்த 100 இயர்ஸ்க்குள்ள நமக்கு எத்தனை நோய்கள், எத்தனை விதமான இது, நம்மளால அவ்வளவு செலவு பண்ணி யஜ்ஞங்கள் பண்ண முடியுமா? அதுல பண்றது வந்து தூய்மையான பொருட்களா இருக்கும். நம்மளே பெஸ்டிசைட் ஃபுட்ஸ் தான் சாப்பிட்டுட்டு இருக்கோம். எல்லாத்துலயுமே அடல்ட்ரேஷன் இருக்கு. எங்கேயாச்சும் ஒரு சுத்தமானது பண்ண முடியுது வந்து ஆன்சர் பண்ண போகின்றார். பார்க்கலாம் இப்ப. மாதாஜி 37வது ஸ்லோகம் மாதாஜி. हरे कृष्णा. श्री भगवानुवाच काम एष क्रोध एष रजो गुण समुद्भवः महासनो महापापं विद्योनमिह वैरिणम्. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्णा. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், அர்ஜுனா, காமமே இதற்கு காரணம். எனக்கு இஷ்டமே இல்லைனாலும் நான் ஏன் இதுல பலவந்தப்படுத்தப்படுகின்றேன் அப்படின்றது அதுக்கு அவர் சொல்றார். காமமே இதற்கு காரணம். ரஜோகுணத்தில் உற்பத்தியாகி பின்னர் கோபமாக உருவெடுக்கும் இது இவ்வுலகின் எல்லாவற்றையும் அழிக்கக்கூடிய பாவகரமான விரோதி. நம்மளோட பெஸ்ட் விரோதி எப்படி இருந்தா அது ஒரு வகையான ஒரு விதமான காமம். அதை ஒரு ஈர துணியை வச்சு தொடச்சுன்னா போயிடும். நம்மளோட இதுல கூட பாத்தீங்கன்னா நிறைய பேர்
டிஃப்ரெண்ட் பிளாட்ஃபார்ம் இருக்கு. அப்போ வந்து நம்ம வந்து நம்மளை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்காக என்னன்னு நம்ம வந்து பார்க்கலாமே அப்படின் போது நம்ம ஒன்ஸ் அதை தெரிஞ்சுக்க ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னாக்கா, கிருஷ்ணரை பத்தி இல்ல பகவத்கீதை படிக்க ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னாக்கா, நம்மளோட உள்ளம் சுத்தமாகி திருப்பி பகவான் வந்து தெரிஞ்சுக்க நிறைய ட்ரை பண்ணுவோம். அது வந்து ஒரு விதமான ஒரு இது. அடுத்தது எப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு புகை, ஒரு ஒரு நெருப்பு சூழ்ந்து இருக்கிற புகை மாதிரி. அது இரண்டாவது, அது கொஞ்சம் திக்கா இருக்கும். ஆனா வந்து பாத்தீங்கன்னா அந்த நெருப்பு அணைஞ்ச உடனே இந்த புகையும் காணாம போயிடும் இல்லையா? ஆனா நமக்கு வந்து உள்ளர பக்தி வந்து அதிகமாவே இருக்கு. சோ அது வந்து இரண்டாவது நிலைன்னு பார்க்கணும். இந்த மூன்றாம் நிலை இது எப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு அந்த வகையான காமம் எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா, ஒரு கருப்பைக்குள்ளார இருக்கிற குழந்தை எப்படி இருக்கு, அதை வந்து அந்த குழந்தை வந்து ஃபுல்லா எப்படி சூழப்பட்டிருக்கு இல்லையா கருப்பையோட, அது வந்து மூன்றாவது விதமான காமம் அப்படின்றத பார்க்கணும். எக்ஸாம்பிள் வந்து இந்த மரங்கள் செடிகள் இதெல்லாம் வந்து நம்ம என்ன சொன்னாலும் புரிய போறது கிடையாது இல்லையா? அது வந்து மூன்றாவது விதமான காமமாக பார்க்கின்றோம். அர்ஜுனன் கேட்கிறார், எனக்கு இஷ்டமே இல்லைனாலும் நான் ஏன் வந்து இந்த பலவந்தப்படுத்தப்படுகின்றேன் இந்த முகுணங்கள்னு. அதுக்காக அவர் வந்து சொல்றார், இது எல்லாத்துக்கும் காரணம் காமம். காமம் மூன்று விதமாக நம்ம பார்க்கிறோம் இங்க. ஒரு கண்ணாடி மேல படிஞ்சிருக்க ஒரு லைட்டான ஒரு டஸ்ட், அதை ஒரு ஈரத்துணி வச்சு தொடச்சிட்டோம்னா அது போயிடும் இல்லையா? ஒன்ஸ் நம்ம தெரிஞ்சுக்க ஆரம்பிச்சிட்டோம்னாக்கா நம்ம அதை விடவே மாட்டோம். அப்பா சாமி, கடைசியா நான் இப்பதான் வந்து பகவானை பத்தி தெரிஞ்சிருக்கு, நான் இப்ப இதுதான் என்னோட கடைசி ட்ரெயின், அதை விடவே மாட்டேன், நம்ம அதை பிடிச்சிக்கிறோம் இல்லையா? அடுத்தது பாத்தீங்கன்னா உள்ளார நமக்கு வந்து அந்த பக்தி, பகவான் மேல இருக்க பக்தி இருக்கும். ஆனா நம்ம நிறைய ஜம்பம் பேசுவோம், ரொம்ப வருஷமா இருக்கும். ஒன்ஸ் நம்மளோட இந்த கிருஷ்ண பக்தி உள்ளது வந்துட்டோம் அப்படின்னாக்கா இது ஒன் வே தான், திருப்பி நம்ம போகவே முடியாது. மேபி நடுவுல நிறைய பிரேக் இருக்கலாம், ஆனா கண்டிப்பா இது திருப்பி வந்தே ஆகும். கிருஷ்ணர்கிட்ட நம்ம பத்தி தெரிஞ்சுக்க நம்ம வந்து ட்ரை பண்ணிட்டே இருப்போம். சோ அது வந்து இரண்டாவது நிலை. மூன்றாவது நிலை வந்து பாத்தீங்கன்னா, கருப்பைக்குள்ள இருக்கிற குழந்தை மாதிரி அவங்க வெளியில வரப்போறதே கிடையாது. சோ ரொம்ப ரொம்ப கஷ்டம். அந்த மரங்கள் விலங்குகள் அந்த இதெல்லாம் வந்து நம்ம பார்க்கலாம் இங்க. ஹரே கிருஷ்ணன். 42வது ஸ்லோகம், கடைசி 2 ஸ்லோகத்துல இருக்கோம். ஹரே கிருஷ்ணா. வாசிங்க மாதாஜி பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. இந்திரியாணி பராண்ய ஹரீந்திரேயப்ய பரமம் மனசஸ்து பரா புத்திர்யோ புத்தே பரஸ்தஸ்து சஹா. ஹரே கிருஷ்ணா. செயலாற்றக்கூடிய புலன்கள் ஜடப்பொருளை விட உயர்ந்தவை, மனம் புலன்களை விட உயர்ந்தது, புத்தி மனதை விடவும் உயர்ந்தது, மேலும் அவனோ புத்தியை விடவும் உயர்ந்தவன். அததான் நம்ம வந்து பார்த்தோம். இப்ப நம்மளுடைய இந்த புலன்கள் இது என்ன அப்படின்னாக்கா, இந்த உடம்ப வந்து சரி பண்றதுக்காக கை மூலமா நம்ம சாப்பிடுறோம், அதனால வந்து நம்ம அது வந்து ஜஸ்ட் இந்த உடம்ப ஸ்ட்ரென்த் பண்றதுக்காக. அதை விட உயர்ந்தது எது அப்படின்னு பாத்தீங்கன்னா மனம். மனசை விட உயர்ந்தது புத்தி. புத்தியை விட உயர்ந்தது எது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆத்மா. சோ நம்ம வந்து எப்போ உயர்ந்த வகையான செயல்களை செய்யணும் அப்படின்றத பார்க்கலாம். கடைசி ஸ்லோகத்துல நம்ம இருக்கோம். ஓம் தச்சத் இதி ஸ்ரீமத் பகவத்கீதாசு உபனிஷத்சு பிரம்ம வித்யாயாம் யோக சாஸ்திரே ஸ்ரீ கிருஷ்ணார்ஜுன சம்வாதோ வாதே கர்மயோகः நாம 3 ஹரே கிருஷ்ணா. 43வது ஸ்லோகம் வச்சிருக்கீங்களா பிரபுஜி? புக் இருந்ததுன்னா படிங்க பிரபுஜி. 43வது ஸ்லோகம் படிங்க. 43 படிங்க. பரம் உத்தவா சம்ஸ்கிருத்மானம் ஆத்மனா ஷஜி சத்ரும் மகாபாகோ காமரூபம். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. சோ இந்த விதமாக பகவான் வந்து அர்ஜுனருக்கு சொல்றார், காமமே வந்து மிகப்பெரிய எதிரி அப்படின்றது. சோ இன்னைக்கு 3வது அத்தியாயத்துல நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னாக்கா, அர்ஜுனர் வந்து முதல் 2 ஸ்லோகங்கள்ல வந்து நான் துறக்கணுமா இல்ல செயல்களே செய்யணுமா, ஏதாவது ஒண்ணு எனக்கு வந்து கிளியரா சொல்லுங்க அப்படின்னு வந்து கேட்கிறார். நம்ம ஏற்கனவே பார்த்தோம், அவர் நண்பர் என்ற ஒரு உறவுமுறையில இருந்து எப்ப சீடனாக மாறுகின்றாரோ அப்போதுதான் அவருக்கு வந்து குரு மூலமாக ஆன்மீக ஞானம் பிறக்குதுன்னு. நம்மளும் வந்து ஒரு அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குருவை வந்து அடையும் போது அவர்கிட்ட வந்து சேவை செய்து அவருக்கு மூலமா நமக்கு வந்து ஞானம் பிறக்கிறது அப்படின்றத பாக்குறோம். அது இல்லாம இன்னைக்கு வந்து நம்ம பார்த்தது என்ன அப்படின்னாக்கா, கர்ம யோக, பௌதீக உலகத்துல இருக்கவங்க எப்படி இருக்காங்க, கர்ம காண்டம்னா என்ன, கர்ம யோகம்னா என்ன அப்படின்றத பாக்குறோம். பௌதீக உலகத்துல இருக்கவங்களுக்கு வந்து கடவுளோட கான்செப்டே கிடையாது. நான் தான் எல்லாமே, நான் தான் செய்யறேன், நான் தான் அனுபவிக்கிறேன்ற அந்த தாட்ல இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து நிறைய அவங்க என்ன பண்றாங்களோ அதுக்கு ஏத்த மாதிரி சொர்க்கமோ நரகமோ கிடைக்கும். அடுத்தது பாத்தீங்கன்னா கர்ம காண்டம். கர்ம காண்டத்துல இருக்கவங்களுக்கு வந்து பகவானோட அந்த அந்த தாட்ஸ் இருக்கும். ஆனா வந்து நான் தான் வந்து இதுல வந்து என்னென்ன பலன் இருக்கோ அதுல வந்து 1% வந்து கடவுளுக்கு கொடுத்துட்டு மத்ததை வந்து நான் அனுபவிக்கிறேன் அப்படின்ற மாதிரியான இருக்கும். நான் பகவானை யூஸ் பண்ணிக்கிறேன் அப்படின்னு நினைச்சுக்கோங்க வந்து கர்ம காண்டம். கர்ம யோகிஸ் வந்து என்ன பண்ணிருப்பாங்க அப்படின்னாக்கா, யோகிகள்
அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா எதுவும் அவங்களுக்கு தேவையில்லை, என்ன செய்யறோமோ அது வந்து கடவுளுக்காக செய்யறோம் அப்படின்னு. அவங்க வந்து கிருஷ்ணரோட இன்ஸ்ட்ருமெண்டா பகவானால் உபயோகப்படுத்தப்படுவர்களாக இருக்கிறாங்க அப்படின்னு பாக்குறோம். நம்ம கடைசியா கிருஷ்ணர் என்ன சொல்றாருன்னா, எல்லா நம்ம பக்தர்கள் வந்து எப்பவுமே வந்து எடுத்துக்காட்டாக இருக்கணும் அப்படின்றத பாக்குறோம். கடைசியா வந்து அர்ஜுனர் வந்து ஒரு கேள்வி கேட்கிறார், நம்மளுடைய மிகப்பெரிய எதிரி யார் அப்படின்னுட்டு. நான் பலவந்தமாக ஏன் வந்து இந்த மாதிரி கர்மங்களை செய்ய கடமைப்படுத்தப்படுகின்றேன் அப்படின்னு. அப்ப வந்து கிருஷ்ணன் சொல்றார், நமக்கு இஷ்டமே இல்லைனாலும் நம்ம ஏன் பந்தப்படுத்தப்படுகின்றோம் என்றால் காமம் தான். அந்த காமம் வந்து 3 விதமான இதா பாக்குறோம். சோ எப்படி வந்து ஒரு கண்ணாடி மேல இருக்கிற ஒரு புகைப்படலம், நம்மளும் இந்த 3 நிலையில ஏதாவது ஒரு நிலையில இருக்கும். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா நெருப்பை சுத்தி இருக்கிற அந்த புகைப்படலம், அந்த புகை போயிடுத்துன்னா அந்த அந்த நெருப்பு ஜுவாலை இருக்கும். அதனால அந்த அளவுக்கு நமக்கு வந்து பகவான் மேல வந்து பக்தி இருக்கு. கடைசியா வந்து பாத்தீங்கன்னா ஒரு கருமுட்டைக்குள்ள இருக்கிற கரு, இந்த 3 விதமான அதை பார்த்தோம். சோ அவர் கிருஷ்ணர் என்ன சொல்றாரு அப்படின்னாக்கா, இருக்கிறதுலயே வந்து மிகப்பெரிய எதிரி யாரு அப்படின்னா அந்த காமம். அதை நீ ஐடென்டிஃபை பண்ணி அதை துரத்துறதுக்கு உண்டான வழிகளை பார்க்க வேண்டும் அப்படின்றத சொல்றார். சோ இதோட இன்னைய செஷன் முடியுது. வாஞ்ச கல்பதருப்யஸ்ய கிருபா சிந்துப்ய ஏவச்ச பதிதானாம் பாவனேப்யோ வைஷ்ணவேப்யோ நமோ நமக. अनंत कोटि वैष्णव वृंद की जय. जय श्रील प्रभुपाद की जय.